ஸ்டீஃப் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒன் பீஸ் இருக்க ஸ்டார் க்ரூ மெம்பர்ஸில் ஒரு கேரக்டருக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. யாருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். மோஸ்ட் கைண்டஸ்ட் கேரக்டர்னு சொல்ல போகிறோம் நம்ம சாஞ்சிக்கு தான் இன்றைக்கி பர்த்டே. நம்ம சாஞ்சி கிட்ட வந்து பிடிச்ச விஷயம் ஏகப்பட்டது இருக்குது. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே நான் ஒவ்வொன்றை அடிக்க மாட்டேன், ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். சாஞ்சியோட அட்டாக்ஸில் எனக்கு ரொம்ப பிடிச்ச அட்டாக் வந்து ஸ்கைவாக்கு, அப்புறம் டியாபிள் ஜம்பிள். சாஞ்சியோட கேரக்டர் வந்து ரொம்பவே வெல் ரிட்டனாக எழுதப்பட்ட ஒரு கேரக்டர். நார்மலாக பைரட்ஸ்னால் எப்படி இருப்பாங்க, டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணி எலிகண்ட்டாக இருக்கிற ஒரு கேரக்டர்னு கூட சொல்லலாம். நான் சமைக்கிற கையை யூஸ் பண்ணி யாரையுமே அடிக்க மாட்டேன், காலை யூஸ் பண்ணி மட்டும்தான் அட்டாக் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ரொம்பவே டிட்டர்மைண்டான க்ளீனான ஒரு கேரக்டர். சாஞ்சியோட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மொமெண்ட் என்னென்னா, வாட்டர் செவனில் வந்து எல்லாருமே ஒவ்வொரு இடத்துல ட்ராப் ஆகியிருப்பாங்க. ஆனால் நம்ம சாஞ்சி மட்டும் கரெக்டாக பிளாட் பண்ணி நிக்கோரோபினை ஃபாலோ பண்ணி அந்த ட்ரெயினில் ஏறி இருப்பாங்க. அதே மாதிரி ஹோல் கேக் ஐலாண்டில் நீ இல்லைனா கிங் ஆஃப் பைரட்ஸ் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லூஃபி சொல்கிறான். அந்த டைலாக் வந்து ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கும்.